Hey guys, welcome to my channel. இன்னைக்கு நம்ம ஒரு அக்வாரியம் செட்டப் எப்படி பண்றதுன்னு தான் பார்க்க போறோம். Actually இதுக்கு முன்னாடி எங்க வீட்ல ஒரு அக்வாரியம் செட்டப் இருந்துச்சு, பட் அது உடைஞ்சதுனால நாங்க இப்போ புதுசா ஒன்னு வாங்கி வந்திருக்கோம். ஃபர்ஸ்ட் இப்போ நம்ம மீன் தொட்டி வந்து ஓபன் பண்ணிடலாம். நாங்க ஒரு சின்ன சைஸ் ஃபிஷ் டேங்க் தான் வாங்கியிருக்கோம். ஏன்னா வாஸ்து மீன் வாங்கலாம்னு தான் நாங்க சின்ன சைஸ் ஃபிஷ் டேங்க் வாங்கினோம். பட் வந்து எங்களுக்கு வந்து இங்கே பக்கத்தில் வந்து ஒரிஜினல் வாஸ்து மீன் கிடைக்கல. ஸோ நாங்கள் இதை வச்சு ஒரு அக்வாரியம் செட்டப் பண்ணுறோம். இந்த வீடியோ முடிஞ்ச பிறகு இந்த அக்வாரியம் செட்டப் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இப்போ வந்து நம்ம மீன் தொட்டி வந்து வெளியில் எடுத்தாச்சு. இதுதான் எங்களோட டேபிள். இப்போ வந்து பெபிள்ஸ்லாம் ஃபில் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இது நாங்கள் எடுத்துருக்கிறது வந்து குட்டி குட்டி பெபிள்ஸ் தான், பெருசு வேணுனாலும் இப்போ வச்சுக்கலாம். இப்போ பெபிள்ஸ்லாம் ஃபில் பண்ணி முடிச்சாச்சு. நாங்கள் வந்து தண்ணி ஃபில் பண்ணுறோம். ஸோ இப்போ நம்ம வந்து தண்ணி ஃபில் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இப்போ தண்ணியெலாம் ஃபில் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ நம்ம வந்து மோட்டர் செட் பண்ணிடலாம். ஸோ இப்போ நான் உங்களுக்கு ஒரு டிப்ஸ் கொடுக்குறேன். என்னென்னா வந்து ஒரு சிலர் சொல்லுவாங்க மீன் விட்டு உடனே ஒரு கொஞ்ச நாள்லேயே மீன் இறந்து போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு தான் இந்த டிப்ஸு. என்னென்னா ஃபஸ்ட்டு வந்து மீன் தொட்டி எடுத்த உடனே ஃபிஷ் விடக்கூடாது. மீன் தொட்டி எடுத்து அதில் வந்து தண்ணி ஃபில் பண்ண பிறகு அது தண்ணி மட்டும் இல்லை, மோட்டர்லேருந்து கல் வரைக்கும் எல்லாமே போட்டுடணும். எல்லாமே போட்ட பிறகு எல்லா செட்டப்பும் முடித்த பிறகு ஃபிஷ் டேங்க்கில் கொஞ்சம் ஃபிஷ் ஃபுட், அதுக்கப்புறம் ஃபைட்டர் மீனோட தண்ணி, ஆல்ரெடி ஃபைட்டர் மீனோட அக்வாரியம் செட் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா அதோட தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. ஊற்றிக்கினீங்கன்னா ஃபிஷ் ஃபுட்டும் ஃபைட்டர் மீனோட தண்ணியும் நம்ம தொட்டியில் இருக்கிற பாக்டீரியாஸ் எல்லாம் எடுத்துடும், க்ளீன் பண்ணிடும். அதுக்கப்புறம் நீங்கள் 3 நாள் ஃபிஷ் டேங்க்கில் இருக்கிற பழைய தண்ணியை எடுத்துகிட்டு புதுசாக தண்ணியை ஊற்றிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து உங்களோட மீன்லாம் ஃபிஷ் டேங்க்கில் விட்டிங்கன்னா மீனெல்லாம் வந்து ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும், சீக்கிரமாகவே இறந்து போகாது. இப்போ வந்து ஃபிஷ் டேங்க் எங்களோட ஃபிஷ் டேங்க்லேயே ஆல்ரெடி வந்து லைட் கொடுத்துருக்காங்க. அதை தான் இப்போ நாங்கள் செட் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ நாங்கள் ஃபிஷ் டேங்க்கில் விடுறதுக்காக புதுசாக 2 மீன் வாங்கியிருக்கோம். அதுக்கு பேர் கோழி கேப். அதுக்கப்புறம் வந்து இன்னொரு மீன் வாங்கியிருக்கோம். அது என்னன்னா அது கௌரா மீனுன்னு சொல்லுவாங்க. 4ஆவதாக ஒரு மீன் விடுறோம். அது என்னன்னா ஃபீமேல் ஃபைட்டர். அதுக்கப்புறம் சைடில் வந்து நாங்கள் கிராஸ் வைக்கலான்னு பிளான் போட்டிருக்கோம். ஏன்னா அந்த சைடெல்லாம் வந்து வெறும் வுட்டாக இருக்கிறதுனால கொஞ்சம் போரிங்காக இருக்குது. ஸோ வந்து கிராஸ்லாம் விற்கிறோம். இந்த கிராஸ் வந்து எல்லா ஃபேன்சி ஸ்டோர்லேயும் கிடைக்குது. நீங்கள் வாங்கி வேணும்னா வந்து செட் பண்ணிக்கலாம். இந்த கிராஸ் வந்து வெளியிலையும் செட் பண்ணலாம், ஃபிஷ் டேங்க்குள்ளேயும் கட் பண்ணி சின்ன சின்னதாக வச்சு செட் பண்ணலாம்.
செட் பண்ணி முடிச்சிட்டோம். இப்போ வந்து அந்த கிராஸ்லாம் இன்னும் கொஞ்சம் அழகுபடுத்தலான்னு சொல்லிட்டு பக்கத்தில் வந்து பெபிள்ஸ்லாம் போட்டிருக்கோம். இப்போ எல்லா பெபிள்ஸும் போட்டு முடிச்சாச்சு. இப்போ நாங்கள் மீனுக்கு வந்து ஃபுட் போட போகிறோம். இந்த ஃபுட் பேர் வந்து டெட்ராபைட். இந்த ஃபுட்டு வந்து ரொம்ப பொடியாக இருக்கும். அதனால் வந்து கல்லுக்கு அடியில் போய் தங்கிடாது. ஃபிஷ் டேங்க் வந்து எப்போவுமே க்ளீனாகவே இருக்கும், ரொம்ப அழுக்காகாது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங் மை சேனல்.